வாழ்க வளமுடன். இப்போ ஸ்னோரிங் அப்படின்னா குரட்டை. இந்த குரட்டையை எப்படி சரி செஞ்சுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த குரட்டை அப்படின்றது பெரிய தொந்தரவு எல்லாமே கிடையாது. இதை ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். ஒரு 6 விஷயம், அந்த 6 விஷயத்தை நம்ம சரி பண்ணுறப்ப ஸ்னோரிங் கம்ப்ளீட்டாக இருக்காது, சரியாயிரும். இந்த 6 விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்னோரிங் அப்படின்றது எதனால் வருது? இந்த நம்ம கழுத்தில் நம்ம மூச்சு உள்ளும் வெளியும் போயிட்டு வந்துட்டுருக்கு. அப்போ இந்த த்ரோட்டில் இருக்கக்கூடிய டிஷ்யூஸ் இது எல்லாமே லூஸ் ஆகிறப்ப, நான் சிம்பிளாக சொல்கிறேன், அது லூஸ் ஆகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஏர்வேஸை அப்ஸ்ட்ரக்ட் பண்ணும். அப்போ இந்த ஸ்னோரிங் சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகும். இந்த ஸ்னோரிங் ஆகிறது ஸ்லீப்புடைய குவாலிட்டியை டிஸ்டர்ப் பண்ணும். தூங்கி இருக்கிறப்ப நமது செல்களுக்கு ஆக்சிஜன் அதை நல்லா உள்ளே எடுத்துகிட்டு போகும். உள்ளே இருக்கிற நச்சுக்களை மூச்சு காற்றின் வழியாக வெளியேற்றும். அது எல்லாமே பூரணமாக நடக்காமல் தடைப்பட்டு நடக்கும். அதனால் ஸ்னோரிங்கை சரி செஞ்சுக்கணும். சரி, இந்த டிஷ்யூஸ் இது எதனால் லூஸ் ஆகுது? கற்பனை பண்ணி பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். யாருக்கு இது லூஸ் ஆகும்? தசைகள் எதற்கு லூஸ் ஆகும்? வயதான தசைகள் லூஸ் ஆகும். ரெண்டாவது, ஓவர் வெயிட்டாக இருக்கிறப்ப இந்த தசைகள் தளர்வடையும், லூஸ் ஆகும். அப்போ வயதாகிறப்ப நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இளமையாக இருக்கிறவங்களுக்கு இளம் வயதில் ஸ்னோரிங் இருக்காது. இதுவே வயசாக ஆக குரட்டை வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்க இல்லை வயசாகிறப்ப இந்த ஸ்னோரிங் வரும். யாருக்கு வராது அப்படின்னா வயதாகிறப்பையும் உடற்பயிற்சி பண்ணி நல்ல உடம்பை அந்த மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃபாக வச்சுருக்கிறவங்களுக்கு வராது. அப்போ முதலாவது விஷயம், இதுக்கு உடற்பயிற்சி செய்யணும். இந்த 6 விஷயங்கள் என்னென்னன்றது தொடர்ச்சியாக நான் சொல்கிறேன். இதில் முதலாவது இரிட்டன்ஸை தவிர்த்துருங்க. உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்றது இது ஒரு கம்பல்சரி ரூல். இந்த 6 விஷயங்களை சரி செய்யணும். முதலாவது இரிட்டன்ஸு தவிர்க்கணும். இரிட்டன்ஸ் தவிர்க்கணும் அப்படின்னா, இரிட்டன்ஸ்னால் என்ன? இந்த அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடியது. என்னென்ன இது? ஆல்கஹால் ஒரு இரிட்டன்ட்டு, ஸ்மோக்கிங் அது இரிட்டன்ட்டு, அது தொண்டையில் போய் அங்கெல்லாம் இன்ஃப்ளமேஷனை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் அதிகமாக காரமாக இருக்கக்கூடிய உணவுகள். காரம்னா மிளகு காரம் எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, வரமிளகா, மிளகாய் பொடி, இந்த காரங்களை கம்மி பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது இரிட்டன்ஸு. இது எல்லாமே இரிட்டன்ஸ் அப்படின்னா வேறு என்ன இரிட்டன்ஸு? நம்ம உணவில் இந்த அஜினமோட்டோ, அதுக்கடுத்து கெமிக்கல் மிக்ஸ் பண்ணப்பட்ட உணவுகள். ஒரு உணவு இருக்கும், அந்த உணவில் என்ன சேர்க்குறாங்க அப்படின்னே தெரியாமல் அந்த உணவை எடுத்துகிட்ருப்பாங்க. அது உணவாக என்னன்னே தெரியாது. கலர் கலராக இருக்குது, டிவியில் அதை சாப்பிட்ற மாதிரி காமிச்சிட்டாலே குழந்தைகள் அதை கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இப்போ எல்லாமே குழந்தைகளுக்கே ஸ்னோரிங் இருக்குது, கொரட்டை விட்றாங்க. இப்போ பாருங்கள், ஏன்னா ஒபிசிட்டி, ஏன்னா உடற்பயிற்சி பண்ணுறதில்ல, செடென்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்காங்க. இப்போ இருக்கிறவங்க தான் இருக்கிறதுல ரொம்ப செடென்ட்ரியாக இருக்காங்க. முன்னாடி காலத்துலலாம் அப்படி கிடையவே கிடையாது. கொஞ்சமாவது ஃபிசிக்கல் ஒர்க் இருக்கும், இப்போ அதுவே இல்லை. அப்போ இரண்டாவது விஷயம், வெயிட்டு கம்மி பண்ணணும். முதலாவது இரிட்டன்ஸ் தவிர்க்கணும், ரெண்டாவது வெயிட்டு கம்மி பண்ணணும். வெயிட்டு கம்மி பண்ணணும், அது இயற்கை வழியில் கம்மி பண்ணுங்கள். எப்படி வேணால் நீங்கள் செய்யலாம். நீங்கள் இந்த மருந்துகள் எடுத்து, சப்ளிமெண்ட் எடுத்து, பவுடர் மாதிரி ஃபார்மில் எடுத்து அப்படி வெயிட் லாஸ் பண்ணக்கூடாது. இயற்கை முறையில் வெயிட் லாஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணுறப்ப அந்த ஸ்னோரிங் ஸ்டாப் ஆகும். நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனலில் 1 மணி நேரம் யோக பயிற்சி அந்த வீடியோ நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோ பார்த்து அந்த பயிற்சியை தினசரி செய்துக்கோங்க. உத்தான் பாதாசன் தொடர் அப்படின்ற முக்கியமான சக்தி வாய்ந்த தொடர் பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சியை டெய்லி செய்கிறப்ப இந்த ஒபிசிட்டி, ஃபேட் லாஸு ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். நம்ம தினசரி 3 நேரம் வகுப்பு தொடர்ச்சியாக எடுத்துகிட்ருக்குறோம். நிறைய பேருக்கு எடுத்துருக்குறோம். நல்ல ஃபீட்பேக்ஸு, நம்ம எக்கச்சக்க ஃபீட்பேக்ஸ் அது. அப்போ இந்த ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ் யூனிவர்ஸ் அதை பின்பற்றிக்கோங்க. உடற்பயிற்சி செய்யணும், இந்த வெயிட்டை கம்மி பண்ணணும். இது ரெண்டாவது. அதுக்கடுத்தது மூணாவது விஷயம், இரவு உணவு எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் முடிச்சிடணும். இரவு படுக்க போகிறதுக்கு 3-4 மணி நேரம் முன்னாடியே இரவு உணவை முடிச்சிடணும். அப்படி முடிக்கிறப்ப அந்த ஸ்னோரிங் தொந்தரவு இருக்காது. இந்த ஸ்னோரிங் அந்த நாளே கம்மியாகிறது பார்க்க முடியும். அதுக்கடுத்தது நான்காவது, நம்ம படுக்கிற பொசிஷன். குப்புற படுக்கக்கூடாது. படுக்க போகிறப்ப குப்புற படுக்காமல் வேறு எந்த நிலையில் வேணால் படுத்துக்கலாம். லெஃப்ட் சைடு சரிஞ்சு படுக்கணும். படுக்க போகிறப்ப கொஞ்சம் நேரம் லெஃப்ட் சைடு சரிஞ்சு படுத்துருக்கேன். லெஃப்ட் சைடு சரிஞ்சு படுத்துருக்கிறப்ப நம்ம ஸ்வர யோகம், அந்த யோகத்தில் சொல்கிற மாதிரி ரைட் சைடு ஸ்வரம் ஆக்டிவேட் ஆகும். ஸ்வர யோகா அப்படின்றது பழமையான சயின்ஸு.
உடலில் உடனே வேலை செய்யும். லெஃப்ட் சைடு சரிஞ்சு படுத்தா ரைட்டு நாஸ்ட்ரில் ஆக்டிவேட் ஆகும். ரைட் நாஸ்ட்ரிலில் காற்று அதிகமாக போயிட்டு வரும். கொஞ்ச நேரத்துலேயே சரம் மாறும். அதே மாறாக நம்ம ரைட் சைடு படுத்தா லெஃப்ட் சைடு மாறும். தூங்க போகிறப்ப படுக்க போகிறப்ப நம்ம ரைட்ஸ் வர ஆக்டிவாக இருக்கணும். அப்போ லெஃப்ட் சைடு சரிஞ்சு படுத்துருங்க. அதுக்கப்புறம் தூக்கம் வந்ததுக்கப்புறம் அது எப்படி வேணால் இருக்கலாம், அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் படுக்க போகிறப்ப இப்படி மல்லாந்து படுக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, செல்ஃபோனை இப்படி மல்லாந்து பார்க்குறாங்க, புக்ஸை போய் பார்த்துட்டே இருக்காங்க, இல்லை டிவியை பார்த்துட்டே இருக்காங்க, அப்படியே மல்லாந்தே படுத்துக்கிறாங்க. அப்படி படுக்கக்கூடாது. ஸ்லீப்பிங் பொசிஷன் இதில் முக்கியம். அதுக்கடுத்தது 5வது விஷயம் ஆன்டி ஹிஸ்டமின்னா ஆன்டி அலர்ஜிக்கு. அதுக்கப்புறம் ஸ்லீப்பிங் பில்ஸு எடுக்கிறவங்களுக்கு கொரட்டை தொந்தரவு அதிகமாக இருக்கும். அப்போ எப்படி இயற்கையாக தூக்கத்தை வரவழைக்கிறது அப்படின்ற முழு வகுப்பு தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறோம். அதை பாருங்கள். அதை எடுத்துக்கிறப்பயே ஸ்லீப்புடைய குவாலிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். மருந்துகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக வெளியே வந்துடலாம். நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மூலமாக பல லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணுறோம். அதுக்கான முழு நாலேஜு நமக்கு தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறோம். அப்போ இந்த ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸு, அதுக்கடுத்து ஆன்டி ஹிஸ்டமின் டேப்லெட்ஸு, இதிலிருந்து எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நம்ம தடுத்து இருக்கணும், நம்ம வெளியே இருக்கணும். அதுக்கடுத்து 6வது விஷயம், இந்த 6வது விஷயன்றது போனஸ். ஸ்னோரிங் இதை சரி செய்கிறதுக்கு இந்த ஸ்டீராய்டு வேறு மருந்துகள் அது எல்லாத்தையுமே எடுக்காதீங்க. சிம்பிளாக செலைன் ஸ்ப்ரே அது உபயோகிக்கலாம். இல்லை அப்படின்னா ஜலநீதி அப்படின்றது சுத்தி கிரியா. இந்த ஜலநீதி ப்ரொசீஜர் ஏதாவது ஒரு பிஎன்ஒஎஸ் டாக்டர்கிட்ட இல்லை யோகா மாஸ்டர்ஸ் கிட்ட கற்றுக்கோங்க. இந்த ஜலநீதி செய்கிறப்ப அந்த வலது நாஸ்ட்ரிலிருந்து இடதுலேருந்து வலது இந்த ஏர்வே பேசேஜ் முழுக்க இந்த செலைன் அப்ளிகேஷன் ஆகும். இந்த செலைன் அப்ளிகேஷன் அப்படின்றது இந்த ஸ்னோரிங்கை கம்மி பண்ணும். அப்போ இந்த 6 விஷயங்கள் மூலமாக குரட்டையை பூரணமாக சரி செய்ய முடியும். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.